অন কর। ঠিক আছে অন করছি আমি এখন সব কিছু ঠিক আছে ওকে নে ধোয়া আছে লেট আছে এক মিনিট স্কোয়াড This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly. লাইভ করছি বুঝলি লাইভ করছি লাইভ ঠিক আছে நான் Good ஒருத்தர் luck, வண்டியில mates. போட்டேன்ல Let's அவனை fight together. வேற தப்பு பண்ணிட்டேன் நானு. நான் போனது தான் ஆமா ஆமா அவன் தான் ஷேர் பண்ணி அடிக்கிறான்னு சொல்றான் bro. சொல்லி சொல்லி அவன் வழியில தான் பின்னாடி நான் கையை பார்த்துனே இருந்தான் போல இருக்குது. சொல்லினே இருந்தான் அவன். அதனால அவன் குச்சி கரெக்டா வந்தான் என்கிட்ட. இல்லடா டிபிஎஸ் வந்து கரெக்டா ஒரே ஷாட் தான் அடிச்சான். அதான் வேற கண்ணா கண்டிப்பா போட்டிருப்பேன். எவ்வளவு இடம் தெரியுமா அவனுக்கு? நீ மட்டும் கொஞ்சம் நீ நின்னு நச்சுது குனிஞ்சு நச்சுனா கரெக்டா இருக்கும். அவன் புல்லட் வேற ஆமா இல்ல வேற கண்ணா நான் சே அவன் தப்பு பண்ணான். டீம் அவன் வண்டியில சாவடிச்சான். Let's go. M4லயே மாத்தி அடிச்சிருக்க வேண்டியதானே. தாம்சன் பவர் கம்மி தானே கொஞ்சம். இல்ல நீ எப்படி இருந்தாலும் எந்த கண்ணு திரும்ப ஒரே ஷாட்ல போட்டுருவான் டிபிஎஸ். Let's go. ஆனா ஃபர்ஸ்ட் டிபிஎஸ் எடுக்கலடா. ஃபர்ஸ்ட் வேற கன்ல தான் ஸ்ப்ரே பண்ணான். அவன் மேல ஏறான்ட்டு நல்லா வாசிச்சு ஃப்ரீ ஃபயர் பண்ண நான் M249ல. அதுல தான் டிபிஎஸ் மாத்திட்டான். ఇక్కడికి వచ్చేయ్ உன்னை ஒருத்தர் போட்டான் பாரு அவன் யாரு? நான் லாஸ்ட் ரூஃப் மேல உட்காந்துனா அவனை பார்க்கல ரூஃப் மேல இருக்கானே. அவர் ரூஃப்ல தாவி வந்து மேல இருந்து அவன் எதிரே பார்க்கல. நான் போடுவேன் நான் புஷ்ஷப்பே தெரியல ரூஃப் மேல இருந்து. ஹலோ ப்ரோ ஹலோ அவரு குச்சி வராரு மேல இருந்து. ஹலோ ப்ரோ அந்த தலைமுறை சொல்லிட்டே ஃபர்ஸ்ட் நீ ஒருத்தன் அடிச்சு அழுத்தறல டிபிஎஸ்ல. ஹலோ சந்திராஜ் ஏய் அவன் நான் வச்சான் அவனை. ஹலோ ப்ரோ ஆமா ஆமா நீ என்ன அவன் என்ன பண்ணா நீ திஸ் மினி மேல தான் இருக்கன்னு ఇక్కడికి அவன் என்ன பண்ணிட்டா கீழே ஓட்டான். Marked a location. அப்புறம் அவனை பார்த்துட்டான் ரூஃப் மேல இருக்கிறது நேரா ஏறி ஏய் ஒரு ஸ்பாட்ரா ஸ்குவாட் எங்கடா இறங்கி இருக்கு? கீழே கீழே ஹே ஹே நம்ம பில்டிங் கீழயா? ஆமா கீழனா அதான் அந்த இது அந்த ஷெட் அந்த M4 मेरे पास अंगन बच्चू ஐயோ தேவலாமா कम பேர் பேருக்கு நல்லது எல்லாம் புல்லட் என்ன சொல்றா டேய்? ஏய் எனக்கே வேணும்டா. லூட் வைக்கல கதை சொல்லி என்கிட்ட சுத்தமா இல்ல. கண்ணு வேற இல்ல என்கிட்ட. மனுஷன் ஏய் பக்கத்துல எங்கடா? போட்டோஸ் எடுத்து எதுக்காச்சு ஆமா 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 Marked a location. ஏய் கண்ணு பார்த்தா மட்டும் மார்க் பண்ணுனா சும்மா டிபிஎஸ் இல்லனா பிஸ்டல் இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தா மார்க் பண்ணு. சுத்தினாரா சவுண்டே வந்து ரெண்டு சைடுல இருந்து புல்லட் வருதுடா.
போட்டியா அவனை? நான் போட்டடா யாருமே. இல்ல புகை வந்தது அங்க ரைட்ல அது இருந்தாச்சு. வாட்டர் Marked a location. இல்ல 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 வரும். இல்ல ஒரு இல்ல. இன்னொரு கண்ணு வேணும்டா கண்டிப்பா. ஏதாச்சும் ஒரு கண்ணு வேணும்டா. இந்த வீடு ஸ்டேடா நேடு இருந்தா போட்டுருவோம்டா. அவன் கரெக்டா எங்க இருக்கான்லாம் தெரிஞ்சிச்சு. சொல்லு. 2 நேடு இருக்கு சொல்லு. எங்க தெரியுமா இருக்கான்? அந்த வீடு இருக்குல்ல. இந்த வீடு பக்கத்து வீடா? ஏத்தாண்டா வாக்கிங் எங்கடா இருக்கான்? சரி வரேன். ஏய் லெஃப்ட் போறான். வால் பின்னாடி போய்ட்டான். என்ன ப்ரோ இது? நீ சுத்தி வரான். எப்படி வரான்? இங்க வந்துட்டான். இந்த வால் பின்னாடி வந்துட்டான்.